ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ரூபிக்ஸ் கியூபை ஃபுல்லாக எப்படி சால்வ் பண்ணோன்னு. ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். லெட்ஸ் கோ இன்டு த வீடியோ. ஃபஸ்ட்டு நீங்கள் கியூப் எக்ஸ்னு ஒரு ஆப் ஏற்றணும். கியூப் எக்ஸ் இதில் சால்வ்னு இருக்கும். சால்வை கிளிக் பண்ணணும். மேனுவல் இன்புட்டா இல்லை கேமரா இன்புட்டான்னு கேட்கும். நீங்கள் மேனுவல் இன்புட்டே சூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் கேட்குது, ஸோ நான் க்ரீன் சூஸ் பண்ணுறேன். முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆரஞ்சு கேட்குது. முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஃபேஸ் ப்ளூ கேட்குது. தப்பாக பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ஃபேஸ் ரெட் கேட்குது. முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஃபேஸ் எல்லோ கேட்குது. முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஃபேஸ் ஒயிட் கேட்குது. நம்ம இப்படி ஃபுல்லாக முடித்தா சால்வ்னு இருக்கும். அந்த சால்வ் கிளிக் பண்ணணும். டுவெண்ட்டி மூவ்ஸ்லாம் வரும். பட் நீங்கள் மேக்ஸிமம் மூவ்ஸை சூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் 22 மூவ்ஸே சூஸ் பண்ணுறேன். ரெடி கிளிக் பண்ணணும். பேக் சைடில் ட்வைஸ் பண்ணணும். ரைட் சைடில் ட்வைஸ் அப்வர்ட்ஸ் பண்ணணும். டவுனில் ஒன் டைம் பண்ணணும். ரைட் வேர்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் ட்வைஸ் பண்ணோம். ரைட் சைட். டவுனில் ஒன் டைம் ரைட் சைட். ஃப்ரண்ட்டில் ட்வைஸ் ரைட் சைட். அப்பரில் ஒன் டைம் பண்ணணும். ரைட் சைட் ட்வைஸ் அப்வர்ட்ஸ். அப்பரில் ஒன் டைம் பண்ணணும். லெஃப்ட் ட்வைஸ் டவுன்வர்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் ட்வைஸ் ரைட்வர்ட்ஸ். டவுனில் ஒன் டைம் ரைட் சைட். ரைட் சைடில் ஒன் டைம் டவுன்வர்ட்ஸ். அப்பரில் 2 டைம் லெஃப்ட்வர்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் ஒன் டைம் பண்ணணும். டவுனில் ஒன் டைம் பண்ணணும். பேக்கில் ஒன் டைம் ரைட்வர்ட்ஸ். ரைட்டில் ட்வைஸ் அப்வர்ட்ஸ். அப்பரில் ட்வைஸ் லெஃப்ட் சைட். ரைட் சைடில் 1 time.
அப்பரில் 1 டைம், ஃப்ரண்ட்டில் 1 டைம் leftwards. That's all finished.